இது லைனை செக் பண்ணும்போது கரண்ட் வந்து பாடி ஷார்ட் ஆகுது. மேலே கை வச்சோம்னா அங்கே லைட் எரியும். இங்கே தீ பிடிக்குங்களா? இந்த ஃபேனை கை வச்சா கரண்ட் இழுக்குன்னு சொல்கிறீங்களா? அதெல்லாம் இந்த மாதிரி ஃபால்ட்டு தான். இதில் வைண்டிங் பண்ணதில் ஒரே ஒரு வயர் மட்டும் எதுலையாவது ஒரு இடத்துக்குள்ளே இந்த பாடி இந்த இதோடு இருக்கும், இந்த பாடியோடு இருக்கும். அதனால் இந்த கரண்ட் வருது. இந்த பாடி லைனை எடுக்கணும். லைனை எடுத்துகிட்டு தான் அதுக்கப்புறம் லைன் அடிக்கணும், ஃபேனை மாட்டணும். கரண்ட் அடிக்கிறதுக்கு காரணம் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் தான். இப்படி கை வச்சா கரண்ட் ஃபுல்லாக உங்கள் கைக்கு கரண்ட் வந்துடும். அதனால் இந்த ஃபேன் விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஓடாமல் நிற்கும் போதெல்லாம் சுற்றி விடுவோம். ஸ்டூலை போட்டு ஏறி நின்று சுற்றி விட்றீங்களா? அந்த சுற்றி விடும்போது உங்கள் கையில் கரண்ட் பிடிச்சிரும். இப்படி இருந்தால் அது நீங்கள் எலக்ட்ரிஷனை வச்சு தான் இந்த வேலையை பார்க்கணும். இப்போ அடுத்தால இந்த ஷார்ட் எடுக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை எடுத்துகிட்டு உங்களுக்கு நாங்கள் போட்டு காமிக்கானதுக்கு காரணம் இந்த இடத்துல ஒரு வயர் வந்து இது உள்ளே கிடக்கு, இந்த பாடியோட தொட்டுக்கிட்டு இருக்குது. அதனால தான் நமக்கு அந்த கரண்ட் வந்து இந்த இரும்பில் வருது. இந்த ரோட்டரில் வந்து இந்த கரண்ட் வர்ற காரணம் இந்த பாடியில் வந்து இந்த லைன் ஷார்ட் இருக்குது. இப்போ நான் இதை எடுத்துகிட்டு லைனை எடுத்து இதில் ஒரு பேப்பர் வைக்க வேண்டியிருக்கும். இந்த இடத்துல நான் ஒரு பேப்பர் வச்சு லாக் பண்ணணும். இடத்துல பேப்பர் வச்சு லாக் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் ரெண்டாவது கண்டினியூட்டி எடுத்து காமிக்கிறேன். இப்போ பாடி ஷார்ட்டு லைன் எடுத்தாச்சு. இப்போ பாடியில் ஷார்ட்டு இல்லை. இந்த பேப்பருக்குள்ளே ஒரு லைன் வயரை போய் அந்த பாடியில் போய் இருந்ததுனால ஷார்ட்டு காமிச்சிச்சு. இப்போ அதை எடுத்துட்டேன். இந்த இப்போ வயர் லைன் வருது, வைண்டிங் முடிஞ்சிச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை அப்படியே கொஞ்சம் கிளிக் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மேலும் எனக்கு நீ வீடியோவை லைக் பண்ணால் தான் மேற்கொண்டு நான் வீடியோக்கள் போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.